ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, தென்பெண்ணை ஆறில் வந்து ஃப்ளட்டு வந்தது. அந்த ஃப்ளட்டு வந்து எந்தெந்த ஏரியாலாம் அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்ற ஒரு வீடியோ தான் நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தென்பெண்ணை ஆற்றுக்கு நியர் ஒரு 1/2 கிலோமீட்டர் நியரில் இருக்க ஏரியா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றை விட ரொம்ப பள்ளமான ஏரியா. இந்த ஏரியா பேர் வந்து பார்த்திங்கன்னா சூர்யா நகர். சூர்யா நகர், திருநகர், ஜெயலட்சுமி நகர், இது மூணுமே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பள்ளமான ஏரியா. அந்த பள்ளமான ஏரியா ஃபுல்லாக தண்ணி மேட்டுலேருந்து தண்ணி இறங்கிடுச்சு. இந்த ரோட்டுக்கு அந்தலாம் தண்ணி கிடையாது, ஏன்னா அதெல்லாம் வந்து மேடு, இதெல்லாம் பள்ளம். இந்த ரோடை கிராஸ் பண்ணி தான் அந்த பள்ளத்துக்கு தண்ணி போச்சு. இந்த ரோடே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஆறு மாதிரி தான் தண்ணி ஓடிட்டு இருந்தது. பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு நிற்கிது பாருங்கள். வீட்டுக்குள்ளேருந்து யாரும் வெளியில் வர முடியாது. இடுப்பளவு தண்ணி இது ஃபுல்லாகவே. இது குறையாது, இது குறையாது வர்றது தெரியலையே. கொஞ்சம் நேரம் மண்ணு மூட்டை போட்டுருந்தாங்கன்னா குறைஞ்சிருக்கோம். ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா குண்டுசாலை ரோடு, குண்டுசாலை ஹவுசிங் போர்டுக்கு பேக் சைடில் இருக்கிற ஏரியா. இதெல்லாம் வந்து பயங்கர பள்ளம். நிறைய கார்லாம் வேறு முழுகிடுச்சு தண்ணியில். இந்த ஏரியாவில் இருக்கிற கார் எல்லாமே முழுகிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஐயனார் கோயில் வெளிச்சமண்டலம் எண்டு, அதாவது ஆற்று கிட்ட இருக்கிற ஐயனார் கோயிலுடைய கிரவுண்டு. அந்த ஒரு சிமெண்ட் ரோட்டில் பாருங்கள் எவ்வளோ கார் நிற்கிதுன்னு. அது ஃபுல்லாக சேஃபாக நிறுத்தியிருக்காங்க. அந்த ட்ரைனேஜை வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணதால் தண்ணி ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. அதனால தான் இப்போ 2 வீலராலே போக முடியுது, இல்லைன்னா போக முடியாது. இந்த ரோடெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேடான பகுதி, அதனால் தண்ணி இல்லை. அந்த ட்ரைனேஜ் வழியாக போனதால் இங்கெல்லாம் தண்ணி குறைஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா இன்னும் வந்து அந்த பக்கம் பார்த்திங்கன்னா வந்து சின்ன கங்கனாங்குப்பம், பெரிய கங்கனாங்குப்பம், குண்டுப்புலவாடி, தாழங்குடா, இந்த பகுதியில் வந்து பயங்கரமாக வந்து தண்ணியில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இது அப்படியே நியர்பை ஆறுக்கு பக்கத்தில் இருக்க ஏரியா. அது காரு பாருங்கள், கார் வந்து ஃபுல்லாகவே மூழ்கி இருந்தது. இப்போ தண்ணி ஏதோ குறைஞ்சிருக்கிறதால ஓரளவுக்கு கார் தெரியுது நமக்கு. காருக்கு பாதி அளவுக்கு தண்ணி நிற்கிது பாருங்கள். வீட்டுக்குள்ளெல்லாம் போயிருக்கோம். ஸோ இந்த வழியாக தான் வந்து இந்த நகருக்குள்ளே தண்ணி போச்சு. இந்த ரோடை கிராஸ் பண்ணி தான் வந்து ஆற்று தண்ணி வந்து உள்ளே போச்சு. ஃப்ளட்டு, இந்த மாதிரி ஃப்ளட்டு நான் வந்து பார்த்ததே இல்லை. இது ஒரு 40 இயர்ஸ்க்கு பிஃபோர் இந்த மாதிரி ஒரு ஃப்ளட்டு வந்தது, நகருக்குள்ளெல்லாம் தண்ணி வந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்திருக்கு. 2021 இப்போ தான் ஃப்ளட்டு வந்திருக்கு. ஸோ ரொம்ப வந்து கஷ்டமான சுச்சுவேஷனில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் நகருக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியும் பண்ணோம். என்னென்னு பார்த்திங்கன்னா, வீட்டில் போயிட்டு அமௌண்ட்டு கொஞ்சம் கலெக்ட் பண்ணி டீசல் வாட்டர் பம்பு வந்து ரெடி பண்ணி இப்போ வந்து தண்ணியை வந்து நாங்கள் வந்து எடுக்கிறதுக்கான முயற்சியில் வந்து ஈடுபட்டு இப்போ தண்ணி வந்து இறச்சிட்ருக்கோம். ஸோ எங்களால் முடிஞ்ச உதவியும் வந்து இந்த ஃப்ளட்டில் வந்து எங்கள் நகருக்கு நாங்கள் ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கோம். மக்களும் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அந்த நகரில் இருக்க எல்லாருமே வந்து அமௌண்ட்டு கொடுத்து
எப்படியாவது இந்த தண்ணி எடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இப்போ நாங்கள் தண்ணி இறைச்சிட்ருக்கோம். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டு நாங்கள் இந்த ஃப்ளட்டில் வந்து எங்கள் நகர் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நகரில் இருக்க ஃப்ளட் எஃபெக்டடான ஏரியாவில் இருக்க யங்ஸ்டர்ஸும் சரி, கண்டிப்பாக அவங்களுடைய சப்போர்ட் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இப்போ தண்ணி போயிட்டுருக்கு, தண்ணி குறைஞ்சிரும்.